friends, welcome to my style kitchen. இப்போதான் அந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நான் செய்ய போகிற டிஷ்ஷு வந்து மட்டன் சுக்கா ஃப்ரை. இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போது சட்டி சூடாயிருச்சு. இப்போ இந்த ஸ்பூனுட்டு பெரிய ஸ்பூனுட்டு 3 கரண்டி ஸ்பூனு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் நீங்கள் வந்து 1.5 ஸ்பூனு 2 ஸ்பூனு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஆயில் கொஞ்சம் கூட தான் சேர்த்துருக்கேன். ஆயில் வந்து நல்லா சூடானவுடனே ஒரு பட்டை 2-3 லவங்கப்பூ சேர்த்துருக்கேன். அதோட ஒரு சிராய் இலை சேர்த்துருக்கேன், பாதியாக கட் பண்ணி. 3 பல்லு கார்லிக் சேர்த்துருக்கேன். இதை வந்து லேசாக இடிச்சுக்குங்க. இப்போது கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போது 2 ஆனியன் சேர்த்துருக்கேன். இப்போது இந்த பெரிய கரண்டிட்டு 1.5 கரண்டி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போது 3-4 காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். இப்போது ஏற்கனவே அவிச்சி வச்சுருந்த மட்டனை இப்போ சேர்த்துக்கிறேன். இந்த மட்டனை நான் வந்து ஆல்ரெடி ப்ரெஷர் குக்கரில் போட்டு 2-3 விசில் வர வரைக்கும் நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து ப்ரெஷர் குக்கரில் போடும்போது 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து ஒரு 3-4 விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்குங்க. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்குங்க. தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கிறேன். இப்போது 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். அதோட மிளகுத்தூளும் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போது மல்லித்தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி வந்து நான் மட்டன் சுக்கா வந்து எப்பவும் செய்கிற மாதிரி ஸ்டைலில் நான் செய்யலை. இன்றைக்கி வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கிறது, பாய்ஸுங்க வந்து சைடிஷாக சாப்பிடுவாங்க நல்லா காரம் சாரமாக. அந்த ஸ்டைலில் தான் நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்கிறேன். இதில் வந்து நான் காரம்லாம் சேர்க்கலை. உங்களுக்கு காரம் சாரமாக வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அதோட ஒரு 6-7 ஊசி மிளகா சேர்த்துக்குங்க. அப்போ நல்லா உரப்பாக காரமாக இருக்கும். இப்போது மட்டன் சுக்கா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நல்ல காரசாரமாக மட்டன் சுக்கா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான சைடிஷ் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.